ஜீவகாருண்யம் செய்தால் நமது மூளையிலும் நமது உடலிலும் என்ன மாற்றம் நடக்கிறது என்று அறிவியல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஒரு மனிதன் பிற உயிர்களுக்கோ அல்லது பிற மனிதர்களுக்கோ உதவும் போது அந்த மனிதனின் மூளையில் 3 முக்கிய ஹார்மோன்கள் சுரக்கிறது. 1 ஆக்சிடோசின், 2 டோபமைன், 3 செரோட்டோனின். இதில் மிகவும் முக்கியமான ஹார்மோன் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன். இந்த ஆக்சிடோசின் என்ற ஹார்மோனுக்கு விஞ்ஞானிகள் வைத்திருக்கும் பெயர் லவ் ஹார்மோன் அண்ட் கம்பஷன் ஹார்மோன். அதாவது அன்புக்குரிய ஹார்மோன், கருணைக்குரிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் சுரக்கும் போது மனம் அழுத்தம் குறையும், இதயம் அமைதியாகும், மூளை தெளிவாக சிந்திக்கும் மற்றும் மனிதர்களிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இதனால் ஒரு மனிதன் மற்ற உயிர்களையும் மற்ற மனிதர்களையும் வேறுபாடின்றி பார்க்க ஆரம்பிப்பான். இதுவே வள்ளலார் சொன்ன ஒருமை.